நண்பர்களே, வெல்கம் பேக் டு SVA Jobs and Careers. இந்த ஜாப் ஆஃபரை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட அஃபிஷியல் டெலிகிராம், இன்ஸ்டாகிராம் அண்ட் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அண்ட் இதுக்கான ஜாயினிங் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் ஆயிருக்கு. அண்ட் வீடியோக்குள்ளே இருக்க வேலை வாய்ப்பு இல்லாமல் நிறைய ஜாப் அப்டேட் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இமீடியட்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க. அண்ட் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் எனேபிள் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃபியூச்சரில் நம்ம அப்டேட் பண்ணுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம சென்னை பல்லாவரமில் இருக்க ஒரு கம்பெனியை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இதுக்கு HVAC டிபார்ட்மெண்ட்டில் ஜாப் ஆஃபர் போயிட்டு இருக்குங்க. நீங்கள் டிப்ளமா அண்ட் BE படிச்சிருந்தா கண்டிப்பாக இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணலாம். அண்ட் இதுக்கு மேல் கேண்டிடேட்ஸ் மட்டும்தான் எலிஜிபிள்னு சொல்லியிருக்காங்க. மந்த்லி சேலரி பார்த்தீங்கன்னா 14,000லேருந்து 16,000 ப்ரொவைட் பண்ணுறாங்களாங்க. இந்த ரோலுக்கு போத் ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்ஸ் அப்ளை பண்ணலாங்க. அது மட்டும் இல்லாமல் ESI, PF, ஃபுட் அண்ட் அக்கமடேஷன் சொல்லிட்டு ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்லேயே கம்பெனி சைட்லேருந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. நீங்கள் இமீடியட்டாக ஜாயின் பண்ணுறீங்கன்னா கீழே தெரியுற மொபைல் நம்பருக்கு உங்களோட ரெஸ்யூமை சென்ட் பண்ணுங்கள். அண்ட் வேலை தெரிஞ்சுக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.